வணக்கம் நண்பா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆரம்பத்திலே சொல்லப்படுதா சரி ரைட். வணக்கம் நண்பா. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா டெக்னோ பிராண்டோட ace-a3 மாடல். இந்த மாடலோட இயர்பட்ஸ் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அன்பாக்சிங் அண்ட் ரிவ்யூ எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுடன் உங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும். என்னுடைய வீடியோவை மிஸ் பண்ணாமல் நீங்கள் பார்க்க முடியும். அப்படியே ஃபேஸ்புக்கு, ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், டெலிகிராம், பிளாகர் வெப்சைட் இதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்கள் அதில் மிஸ் பண்ணுற ஒவ்வொரு தகவலையும் இதில் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோவை பார்க்கலாம். பாப்பாங்கன்ட்டு தான் வீடியோ போடுறேன். சரி, நம்ம சேனல் நேம் என்னன்னு சொல்லு. ஸோ இது மாடல் பார்த்தீங்கன்னா ace-a3. பிராண்ட் வந்து டெக்னோ. இது மொபைலே வந்துருக்குது. ஸோ இந்த பிராண்டு இந்த டிவைஸோட ப்ரைஸ் வந்து நான் லாஸ்ட்டில் தரேன். ஸோ நீங்கள் பார்த்துக்கலாம் இதனோட ப்ரைஸ் எவ்வளோன்ட்டு. முதல்ல இதை ஓப்பன் பண்ணுவோம். ஸோ ஓப்பன் பண்ணிங்கன்னா ஒரு யூஸ்வல் மேனுவல் கைடு ஒன்று கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் எப்படி யூஸ் பண்ணுறது, எப்படி கனெக்ட் பண்ணுறது, இதில் என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத டீட்டெயில்ஸு நீங்கள் படித்து பார்த்தா தெரிஞ்சுக்கலாம். ஸோ எப்படி ஆன் பண்ணுறோம், எப்படி கனெக்ட் பண்ணுறது அப்படிங்கிறத சொல்கிறேன். அதுக்கப்புறம் இதை ஓரமாக வச்சுட்டு அடுத்ததாக வேறு என்னென்ன இதில் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் வந்து 2 டிப்ஸ் கொடுத்துருக்காங்க, இயர் டிப்ஸு. ஸோ ப்ளூடூத்தில் அந்த இயர்பட்ஸில் அந்த டிப்ஸு எதுவும் ஃபால்ட் ஆகிடுச்சு, அது எதுவும் டேமேஜ் ஆகிடுச்சுன்னா நீங்கள் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு ஸ்பேர் 2 கொடுத்துருக்குறாங்க. ஸோ ரொம்ப சாஃப்டாகவே இருக்குது அந்த இயர்பட்ஸு டிப்ஸு வந்து. அடுத்தது பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே ஒரு பாக்ஸ் ஒன்று இருக்குது. பாக்ஸுக்குள்ளே ஒரு பாக்ஸு. ஸோ அந்த பாக்ஸ் வந்து ஃபுல் அண்ட் உங்களுக்கு வந்து பிளாஸ்டிக்கில் தான் கொடுத்துருக்குறாங்க. ஸோ மெட்டல் இல்லை. ஸோ பாக்ஸு பார்க்குறதுக்கு நல்லாவே இருக்குது. இதில் என்னென்னா பாட்டமில் கொஞ்சம் ஃப்ளாட்டாக கொடுத்துருந்தா நல்லாயிருக்கும். ஸோ வைக்கும்போது கோழி முட்டை மாதிரி உருண்டுக்கிட்டு கிடக்குது. ஸோ அது ஒன்று தான் எனக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை. மற்றபடி ஓகே. இது வந்து சார்ஜிங் போர்ட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு நார்மலான போர்ட்டு தான் கொடுத்துருக்காங்க. இந்த பாக்ஸில் வந்து மேக்னெட்டிக் டைப் கான்டாக்ட் கொடுத்துருக்குறாங்க. அதாவது நீங்கள் வந்து அந்த இயர்பட்ஸை வந்து நீங்கள் டிவைஸ்குள்ளே வைக்கும்போது உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக உள்ளே இழுக்கிற மாதிரி, அதை வச்ச உடனே கரெக்டான பொசிஷனில் வைக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் வச்ச உடனே அந்த பின்னு, சார்ஜிங் பின் இருக்குது பார்த்தீங்களா, அது கரெக்டாக உட்கார்ற மாதிரி, அந்த பொசிஷனில் கரெக்டாக உட்கார்ற மாதிரி மேக்னெட்டிக் பவர் இருக்குது. அது வந்து இழுத்து உங்களை அதுக்குள்ளே உட்கார வச்சுக்கும். சாரி, அந்த டிவைஸை ப்ளூடூத் ஹெட்செட்டை அதுக்குள்ளே கரெக்டாக உட்கார வச்சுக்கும். அதே மாதிரி இந்த பாக்ஸு பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு வந்து ஓப்பன் க்ளோஸ் மேக்னெட்டிக் கான்டாக்ட் டைப் தான் இருக்குது. நீங்கள் லைட்டாக வச்சாலே போதும். நீங்கள் ப்ரெஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அதுவே ஆட்டோமேட்டிக்காக பட்டுன்னு இழுத்துக்கும். ஸோ இதில் வந்து அந்த மேலே தான் பட்டன் இருக்குது. அந்த பட்டன் வந்து ஒரு 3 செகண்ட் லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒயிட் அண்டு ரெட்டு வந்து பிளிங்க் ஆகும். பிளிங்க் ஆன உடனே உங்களுக்கு வந்து எந்த டிவைஸில் எந்த மொபைலை நீங்கள் கனெக்ட் பண்ணுறீங்களோ இதனுடைய மாடல் நேம் அதில் உங்களுக்கு ஷோ ஆகும். அதாவது ace-a3 டெக்னோ அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து அதில் ஷோ ஆகும். நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா லாங் ப்ரெஸ், ஒரு 6 செகண்டுக்கு லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து டிஸ்கனெக்ட் ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு சார்ஜ், அதாவது வித்தவுட் கனெக்ஷன், அதாவது எதுவுமே கனெக்ட் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஒரு 5 மினிட்ஸில் ஆட்டோமேட்டிக்காக இந்த இயர்பட்ஸ் வந்து உங்களுக்கு ஆஃப் ஆகும். அப்படி ஒரு ஆப்ஷன்ஸ் இதில் இருக்குது. இது நீங்கள் மொபைலை கனெக்ட் பண்ணும்போது உங்களுக்கு கனெக்ட் ஆகலை, ஏதாச்சும் எரர் காட்டுது அப்படிங்கிறப்போ ரீசெட் பண்ணலாம். ஸோ ரீசெட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னா லாங் ப்ரெஸ், அதாவது இப்போ 10 செகண்ட்ஸ்க்கு லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உள்ளே வந்து ரீசெட் ஆகிடும். திரும்பி நீங்கள் மொபைலை கனெக்ட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஈஸியாக கனெக்ட் ஆகிடும். இதுக்குள்ளே இருக்கிற அந்த பேட்டரியோட வோல்ட் பார்த்தீங்கன்னா 3.7 வோல்ட்டு. பேட்டரி இதனோட வெயிட் பார்த்தீங்கன்னா 4.5 கிராம்ஸ் வெயிட் இருக்குது. அதுக்கப்புறம் வாட்டர் ப்ரூஃப் இதில் இருக்குது. அதனால் வேறு ஸ்வெட்டிங் இந்த மாதிரி வரும்போது அதை வந்து உள்ளே வந்து அலோவ் பண்ணாமல் தடுக்கிறதுக்கான அதான் வாட்டர் ப்ரூஃப் கொடுத்துருக்குறாங்க. டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 10 மீட்டர்ஸ். நீங்கள் மொபைலுக்கும் இந்த இயர்பட்ஸுக்கும் உள்ள டிஸ்டன்ஸு ஒரு 10 மீட்டர்ஸ்க்கு உள்ள நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ 10 மீட்டருக்கு அந்த பக்கமாக போனீங்கன்னா உங்களுக்கு வந்து டிஸ்கனெக்ட் ஆகிடும். ஸோ மொபைல் ஒரு இடத்துல வச்சுட்டு ஒரு 10 மீட்டர் வரைக்கும் நீங்கள் வந்து தூரமானவங்க கூட பேசிக்கலாம். இதனுடைய ஆடியோ வந்து நல்லாவே இருக்குது.
ஸோ MP3 அதான் சாங்ஸ் எதுவும் ப்ளே பண்ணும்போது உங்களுக்கு வந்து 2 காதுலேயும் நம்ம ஹெட்செட் மாட்டி கேட்டினா தான் நமக்கு வந்து அந்த மியூசிக்கோட குவாலிட்டி நல்லாவே கேட்கும். இது ஒன் சைடு அப்படி என்ன கேட்க போகுதுன்னு நினச்சேன், பரவாயில்ல, ஓரளவுக்கு நல்லாவே கேட்குது. பேஸ் எஃபெக்ட் நல்லாவே இருக்குது சாங்ஸை வந்து ப்ளே பண்ணும்போது. இதே மாதிரி நீங்கள் சாங்ஸ் ப்ளே பண்ணிவிட்டு ஒன் டைம் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆஃப் ஆகிடும். திருப்பி ப்ரெஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து சாங் வந்து ப்ளே ஆகும். இது ஒர்க்கிங் டைம் பார்த்தீங்கன்னா 4 ஹவர்ஸ். அதாவது சார்ஜ் போட்டுட்டு ஒரு 4 மணி நேரம் நீங்கள் தொடர்ந்து பேசணும் அப்படின்னு பாக்ஸில் இந்த யூசர் மேனுவல் கைடில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. நான் 4 மணி நேரம் பேசினதில்லை, அப்பப்போ வர கால் மட்டும் அட்டன் பண்ணி பேசியிருக்கிறேன். ஸோ நல்லாவே தான் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணாமல் சார்ஜ் போட்டுட்டு யூஸ் பண்ணாமல் எவ்வளோ நாள் வரைக்கும் சார்ஜ் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 80 ஹவர்ஸுக்கு சார்ஜ் அப்படியே இருக்கும். அப்புறம் இது சார்ஜிங் டைம் வந்து ஒரு 1.5 மணி நேரம் நீங்கள் சார்ஜ் போட்டாலே போதும். 1.5 மணி நேரம் 1 மணி நேரம். ஸோ அதுக்கு மேலே சார்ஜ் போட வேண்டாம். அதுக்குள்ளாரே நீங்கள் சார்ஜ் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல் சார்ஜ் ஆகிடும். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அமேசானில் வந்து 675 ரூபா, 675 ருபீஸ் கொடுத்துருக்குறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதனுடைய ரேட்டு ஃப்ளிப்கார்ட்டில் வந்து உங்களுக்கு என்ன ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 549 ரூபா. இது வந்து ஃப்ளிப்கார்ட்டில் வந்து இதனுடைய ரேட்டு. ஸோ நீங்கள் இப்போ செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகும், கொஞ்சம் அப் அண்ட் டவுன் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நன்றி நண்பா. அடுத்த வீடியோவில் புதிய ஒரு கேட்ஜெட்டுடன் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.